ஸ்ட்ராபெர்ரி செடி வீட்லயே வளர்க்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. இதுக்கு முன்னாடி ஃப்ரெஷ்ஷா ஸ்ட்ராபெர்ரி வாங்கி அதுல இருக்க சீட்லாம் ரிமூவ் பண்ணிட்டு மண்ணுல புதைச்சு ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனா அது வந்து ஃபெயிலியர் ஆயிருச்சு. இது வந்து என்னோட செகண்ட் ட்ரை. இதுவாச்சும் ஒர்க் அவுட் ஆகுதான்னு பார்க்கலாம். இப்போ நான் என்ன பண்றேன்னா, ஸ்ட்ராபெர்ரி நான் எப்பவுமே வாங்கும்போது அதுல பாதி பழம் அடியில அழுகி தான் போயிருக்கும். அந்த அழுகி போன பழம் தூக்கி போடாம ஒரு பாக்ஸ்ல போட்டு வச்சிருந்தேன். அது போட்டு வச்சு 27 டேஸ் ஆச்சு. இப்போ அந்த அழுகி போன பழத்தை ஒரு எம்ப்டி வாட்டர்ல போட்டு அதை பிசைஞ்சு அதுல இருக்கிற சீட் தனியா கலெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். பாருங்க எவ்வளவு சீட்ஸ் கிடைச்சிருக்கு. கலெக்ட் பண்ண சீட்ஸை நான் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர்ல போட்டு ஆற வச்சிட்டு இருக்கேன். ஆற வச்சுட்டு நான் இப்போ ஸ்ட்ராபெர்ரி செடி வளர்க்கறதுக்காக மண் கலவை தான் செய்றேன். ஃபர்ஸ்ட் நான் தோட்டத்து மண் ஆட் பண்றேன். அதே கப்ல ஆஃப் கப் கோகோ பீட் ஆட் பண்றேன். இந்த கோகோ பீட் நான் வீட்லயே செஞ்சது. இந்த மண்புழு உரமும் நான் தான் வீட்ல பண்ணேன். அதையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ நம்ம கோகோ பீட், மண்புழு உரம், மணல் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிருக்கோம். என்னடா இந்த பொண்ணு லூசு மாதிரி சிரிக்குதுன்னு நினைக்காதீங்க. மண்புழு உரமும் கோகோ பீட்டும் நானே செஞ்சதுனால என் மனசுல வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனாலதான் லூசு மாதிரி சிரிச்சிட்டு இருக்கேன். இப்போ நான் இந்த பாக்ஸ்ல தான் ஸ்ட்ராபெர்ரி செடி வைக்க போறேன். நான் அடியில 5 ஹோல்ஸ் போட்டிருக்கேன் இந்த பாக்ஸுக்கு ஏத்த மாதிரி. அந்த ஹோல்ஸ் எதுக்கு போடுறோம்னா, நம்ம அதிகமா தண்ணி ஊத்திட்டா அந்த ஹோல்ஸ் வழியா வெளியில வந்துரும். செடியும் ரொம்ப பாதுகாப்பா இருக்கும். இப்போ நம்ம காய வச்ச ஸ்ட்ராபெர்ரி சீட்ஸ் ரெடி ஆயிடுச்சு. ஃபுல்லா நல்லா ஆறிடுச்சு. மண்ணுல அப்படியே போட்டுறக்கூடாது. ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. அதுல நம்ம ஸ்ட்ராபெர்ரி சீட் போட்டுக்கலாம். அதுக்கு மேல மணல் வந்துட்டு மழைச்சாரல் மாதிரி தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்ட பிறகு தண்ணி வந்து கையால கொஞ்சமா எடுத்து தெளிச்சு விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த செடி சக்சஸ்ஃபுல்லா க்ரோ ஆச்சுன்னா நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. என்ன ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. பாய்.